நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் என்னோடய டெலிவரி பேக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து, இதுதான் என்னோடய மெடிக்கல்ஸ் பேக். இதில் வந்து நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து என் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற எல்லோ கார்டு. இது வந்து இருக்க எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸையும் ஒரு ஃபைலில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் டேட் வைஸ், ஸோ தட் டாக்டர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மற்றது எல்லாமே நம்ம எடுத்துருக்க அனாமலி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிளட் ரிப்போர்ட்ஸு, சீப்பு, சீரம், அதுக்கப்புறம் மஞ்சள் கையில் சாமியோட விபூதி குங்குமம், அப்புறம் ஹேர் பேண்ட்ஸு, சிசர்ஸு, அப்புறம் பொட்டு, சேஃப்டி பின்ஸ் தேவைப்படலாம், டாய்லெட்ரிஸ், அதுக்கப்புறம் வாலெட், அப்புறம் என்னோட ஐடி கார்டு. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண போகிறோம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு பென்னு, வாலெட்டில் வந்து ஆதார் கார்டு, மற்ற கவர்மெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.